ceiling, yeah? Okay. What's that? Okay. That's horrible. All right, you found one, yeah? He's alive. He's alive. யாசல நீ கப்பல்ல போயிருக்கியா? நானா எங்க ஊர் ஆத்துல எத்தனை தடவை அப்படியே துடுப்பு அது பரசலோ. இப்ப நான் உதாரணத்துக்கு ஒரு கப்பல்ல போயிட்டு இருக்கேன், விடிக்கல எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டா நான் பாத்ரூம் போய் ஆகணும். நான் எந்திரிச்சு பாத்ரூம் போறேன். பாத்ரூம் போயிட்டு இருக்க திடீர்னு ஒரு பெரிய அலை வருது. அலை வந்து மொத்த கப்பலையும் கமுத்திடுது. மொத்த கப்பலும் கீழே மண்ணுல போய் ஃபுல்லா லேண்ட் ஆயிருது. உடனே நான் செத்துட்டேன் அப்படிங்கிற தகவல் எல்லாத்துக்கும் வந்துட்டு சரி ஓகே டெட் பாடி ஏதாச்சும் எடுத்து கொடுக்குன்னு சொல்றப்போ ஒரு 3 நாள் கழிச்சு என் டெட் பாடி எடுக்க வரலான்னு வந்தப்ப நான் உயிரோட மேல வந்தா மேல ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? அப்படி வந்த ஒருத்தர் தான் ஹாரிசன் ஒக்கினி. அவரோட ஸ்டோரி தான் பார்க்க போறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் யாசர். 26 மே 2013 நைஜீரியா கடல் பகுதியில ஒரு 4 கப்பல் ஆயில் ஃபில் பண்றதுக்காக போயிட்டு இருக்கு. அந்த ஒரு கப்பல்ல தான் ஹாரிசன் அப்படிங்கிறது குக்கா வேலை செய்யறாரு. கூட ஒரு 14 பேர் இருக்கிறாங்க. நைட் டைம் எல்லாரும் தூங்குறப்ப அங்க கம்பல்சரி ஜன்னல் டோர் எல்லாத்தையும் லாக் பண்ணிட்டு தான் தூங்கணும். ஏன் அப்படின்னா அங்க பைரட்ஸ் கடல் கொள்ளையர்கள் அந்த மாலுமிகள் அதிகமாவே சுத்தக்கூடிய ஒரு இடம். சோ அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா உயிருக்கு ஏதாவது ஆபத்து இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கம்பல்சரி கப்பல் அந்த கதவை எல்லாத்தையும் சாத்திட்டு தான் தூங்கணும். அப்படி எல்லாரும் தூங்கிட்டு இருக்கப்ப ஹாரிசன் விடிய காலையில பாத்ரூம் போல அப்படின்னு சொல்லி பாத்ரூம் போறாரு. நல்லா தெரிஞ்சுக்கணும் மக்களே, பாத்ரூம் போறதால எவ்வளவு நன்மைகள் இருக்கு அப்படின்னு. அவர் பாத்ரூம் எந்திரிச்சு போறாரு. போயிட்டு இருக்கப்ப திடீர்னு ஒரு பெரிய அலை வந்து மொத்த கப்பலும் தலாலா கவுந்துருது. கவுந்துனா எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் தான் முடிச்சிட்டு இருக்காரு. கதவை திறந்து பாக்குறாரு. ஒரு சில நண்பர்கள் மட்டும் தப்பிக்க போறாங்க. ஆனா அந்த கப்பல் வெயிட்டுங்கனால தண்ணிக்குள்ள இப்படி போறப்ப மேல போறவங்க சேர்த்து கீழே இழுக்குது. மத்தவங்களால வெளியே வரவே முடியல. ஹாரிசன் என்ன பண்றதுன்னு தெரியல. யோசிச்சுட்டு இருக்கோம். அந்த மொத்த கப்பலும் கீழே போய் மணல் அப்படி ஃபுல்லா லேண்ட் ஆயிருது. லேண்ட் ஆனோடனே இவருக்கு மட்டும் அதிர்ஷ்டவசமா கொஞ்சோண்டு இடம் தலைநிலையாம உடம்பெல்லாம் நனைஞ்சிருச்சு. தலை மட்டும் நிலையில. நல்லா யோசிச்சு பார்த்தீங்க, கடலோட அடிமட்டத்துக்கே போயாச்சு. இனிமேல் ஒண்ணும் பண்ண முடியாது. இங்கிருந்து வெளியே போய் அப்படியே ஸ்விம் பண்ணி மேல போலாம் அப்படின்னாலும் வாய்ப்பே இல்லாத ஒண்ணு. என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு ஃபுல்லா இருட்டு வேற. யோசிச்சுட்டு இருக்கப்ப அங்க மேல அந்த மத்த கப்பல் வந்துட்டு இவங்க கீழே போயிட்டாங்களா எடுத்து இவங்களை காவாதுன்னு சொல்லி ஒரு 3 டைவர்ஸ் வராங்க. அவங்க வந்தோடனே அந்த லைட் வெளிச்சம் பார்த்தோன்னே நம்மளால வாத்தலைவா என்ன காப்பாத்தேன் தலைவன் வந்துட்டான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கப்ப அவங்க லைட் அடிச்சுட்டு இங்க யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அந்த கப்பலை தட்டுறாங்க. ஹாரிசனும் பதிலுக்கு உள்ள வந்துட்டு நான் இங்கதான் இருக்கேன் தலைவா என்ன காப்பாத்து அப்படின்னு தட்டுறாரு. ஆனா அவங்களுக்கு அது கேட்கல. ஏன் அப்படின்னா கடலோட அடிமட்ட ஆழத்துல இருக்கிறதுனால அந்த அடர்த்தியில எதுவுமே அவங்களுக்கு கேட்கல. அவங்க வந்தவங்க கொஞ்ச நேரத்துல டக்குன்னு பார்த்துட்டு மேல போயிடுறாங்க. வந்தவங்க கொஞ்ச நேரம் தொழவ மாட்டாங்க, சீக்கிரம் அவங்க மேல போயிடுறாங்க. உடனே நம்ம தலைவனுக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா இது இப்படி வந்து இவ்வளவு தூரம் ஒருத்தன் காப்பாத்த வந்து திரும்பி போயிட்டானே, நம்ம என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சுட்டே இருக்கிறாரு. உடனே கொஞ்ச நேரத்துல ஆக்சிஜன் அந்த இடத்துல ஃபுல்லா தீந்துருது. தீர்ந்தோடனே சரி ஓகே இந்த இடத்துல அவருக்கு ஆல்ரெடி அந்த கப்பல்ல வேலை செஞ்சனால அந்த இருட்டுக்குள்ளே அப்படியே தடவி அப்படியே சும் பண்ணி அப்படியே தடவி நீச்சல் அடிச்சு இன்னொரு இடத்துக்கு போறாரு. இன்ஜின் ரூமுக்கு போனோடனே அங்க நல்லா ஒரு 4 அடிக்கு நல்லா ஒரு இடுப்புக்கு மேல ஒரு இடம் இருக்குது. அப்பா இந்த இடத்த புடிச்சு உட்காந்துக்க வேண்டியதா விடியிருக்குள்ள வேற வழி இல்ல, ஏன்னா அதை விட்டால வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி அங்க உட்காந்துக்கிறாரு. உடனே யோசிச்சு பாருங்க, மையான அமைதி, சுத்தி யாருமே இல்ல, பயங்கர இருட்டு. அப்ப நம்மளோட சிந்தனை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. உயிர் பொழைக்கணும் அப்படின்னா என்ன வேணாலும் பண்ணி ஆகணும்னு ஒரு கட்டாயம், வேற வழியே இல்லை. அந்த மாதிரி இடத்துலதான் நம்ம இருக்கிறோம். உடனே இவங்க போய் மேல ரிப்போர்ட் பண்ணிடுறாங்க, இந்த மாதிரி எல்லாரும் செத்து போயிட்டாங்கப்பா, நாங்க உங்களுக்கு இதுக்காக பணம் செட்டில் பண்ணிடுறோம் அப்படிங்கிறப்ப சரி எல்லாரும் வந்துட்டு ஓகே எங்களுக்கு அந்த டெட் பாடி மட்டும் எடுத்து கொடுங்க, நாங்க பண்ண வேண்டிய இறுதி சடங்கு நாங்க பண்ணி முடிச்சிடுறோம் அப்படின்னு இவங்க எல்லாம் கேட்ட உடனே அந்த ஓகே நாங்க எடுத்து கொடுத்தோம்னு சொல்லி மறுபடியும் அந்த டைவர்ஸ் டீமோட மறுபடியும் அந்த தண்ணிக்குள்ள அவங்க எல்லாம் குதிக்கிறாங்க. எப்ப 3 நாள் கழிச்சு மறுபடியும் உள்ள போறாங்க. இவரு போனது மே 26. இவங்க 3 நாள் கழிச்சு மறுபடியும் உள்ள போறாங்க. அப்ப ஹாரிசன் ஒக்கினி அவர் நினைச்சு பாருங்க, அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே மீன் கடிச்சு திங்கிறோம் சத்தம் அவர் காதுல கேட்டுச்சு அப்படின்னு அவர் சொன்னாரு. அதே மாதிரி அவர் கடவுள்கிட்ட அப்போ ஒரே ஒரு கடவுள்கிட்ட நம்ம நினைச்சு பாருங்க தப்பிக்க முடியாதுன்னு தெரிஞ்சிச்சு. அப்ப நம்ம கடவுள்கிட்ட என்ன ப்ரே பண்ணுவோம், என்னை எப்படியாவது காப்பாத்திருங்க கடவுளே அப்படிங்கிற மாதிரி அவரு ஒரு ப்ரே பண்றாரு. கடவுளே நான் எப்படியாவது காப்பாத்திட்டீங்க அப்படின்னா நான் சாவர வரைக்கும் இனிமேல் திரும்பி கடல் பக்கம் தண்ணி பக்கம் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட ஒரு ப்ரே வச்சுக்கிறாரு. உடனே அந்த டைவர்ஸ் டீம் குதிச்சு மறுபடியும் வராங்க, ஒரு காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லி. காப்பாத்தலான்னு வரல, டெட் பாடி எடுக்கலான்னு தான் வராங்க. உடனே அவங்க அப்படியே ஒவ்வொரு டெட் பாடியா தொலைட்டு இருக்கப்ப மறுபடியும் லைட் அடிச்சுன்னு ஹாரிசன் ஒக்கினி மறுபடியும் பாத்துறாரு. அப்பா வந்துட்டாங்க, இதை விட்டோம்னா மறுபடியும் நமக்கு தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை, என்ன நடந்தாலும் சரி வெளியே போயாச்சும் செத்து போயிடணும், ஆனா இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் முடிவு பண்ணிடுறாரு. ஒரு டிரைவர் அந்த கண்ணாடி கிட்ட வந்து இப்படின்னு போறப்ப ஒரு முடிவு பண்ணி உள்ள இருந்து மூச்சு நல்லா தம் கட்டி நீச்சல் அடிச்சு வெளியே வராரு. வந்தோடனே அந்த டிரைவர் பயந்துடுறாங்க, யாரோ என்னடா அது அப்படின்னு டெட் பாடி தானே இருக்குன்னு. ஆனா அந்த கையை பிடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் அந்த கையை ஆட ஆரம்பிச்சிருக்கு. உடனே மேல கொஞ்சம் ஸ்லைவ் அப்படிங்கிற அந்த வீடியோவே இருக்கு. Ceiling, yeah? Okay. What's that? Okay. That's horrible. All right, you found one, yeah? He's alive. He's alive. Okay, keep him there. Keep him there. All right. Just. All right. All right. Just hold him there, okay? Just keep him there. All right. Just keep him there and keep him calm, okay? All right. Just reassure him. Pat him on the shoulder.
Okay. All right. உடனே வந்துட்டு இவங்க சரி பயப்படாத நாங்க வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி உள்ள போய் பாக்குறப்ப நல்லா இவ்வளவு தூரத்துக்கு ஒரு இடம் இருக்கு, அதெல்லாம் நீ ஒன்றும் பயப்படாத, நாங்க உன்னை எப்படியோ காப்பாத்திரும் சொல்லி அவங்களுக்கு அந்த ஆக்சிஜன் மாஸ்க் கொடுத்து அவரை சுவாசிக்க வைக்கிறாங்க. அப்புறம் அப்படியே கொஞ்சம் நேரம் உட்கார வச்சு, ஏன்னா உடனே மேலையும் கொண்டு போக முடியாது, ஒரு தோலெல்லாம் ரொம்ப அப்படியே ரொம்ப சுருங்கிருச்சு. ஏன்னா 3 நாள் தண்ணிக்குள்ளேயே இருந்தா. அதுக்கப்புறம் மேல கூட்டிட்டு போறாங்க. மேல கூட்டிட்டு போனோடனே ஹாரிசன் சொல்றாரு, அப்பா சாயங்காலத்துக்குள்ளேயாச்சும் நான் வந்துட்டேன் அப்படின்னு. சாயங்காலமா தம்பி நீ உள்ள போய் 3 நாள் ஆகுதுப்பா அப்படின்னு. 3 நாள் ஆகுது. இவரு ஞாயிற்றுக்கிழமை காலையில 26ஆம் தேதி 4:30 மணிக்கு. ஆனா இவர் என்ன நினைச்சிட்டாருன்னா சாயங்காலம் ஒரு 7 மணி ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சிட்டாரு. ஆனா 3 நாள் ஆனது அப்படிங்கிறது தெரியவே இல்லை. ஏன் அப்படின்னா டைம் அப்படிங்கிற ஒண்ணு அவருக்கு அங்க இல்லவே இல்லை. அப்ப நினைச்சு பாத்தீங்கன்னா டைம் அப்படிங்கிற ஒண்ணு இல்லவே இல்லை. உயிர் பொழைச்சே அவனும் என்ன பண்ணுன்னு தெரியாது. இவர் இப்படி பொழைச்சு வந்தனாலதான் நமக்கு இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்தது அப்படின்னு ஆதரவுபூர்வமா ஒண்ணு இருக்கு. இவர் அப்படியே போயிருந்தாரு அப்படின்னா யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. சோ நம்ம சாவரமோ சாவலையோ ஆனா போராடி சாவணும் அப்படிங்கிற ஒரு தாட் நம்ம எல்லாத்துக்குமே வரணும். நீங்க நினைச்சு பாத்தீங்க, நீங்க இப்ப அவர் என்ன வேலை பண்றாரு அப்படின்னா, இப்ப அவர் வந்து ஒரு ஹோட்டல்ல குக்கா தான் இருக்கிறாரு. நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா நாம என்ன பண்ணுவோம்? ஏதாவது உயிர் பொழைச்ச முடியுமான்னு போராடி பார்ப்போமா, இல்ல செத்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து செத்துருவோமா? கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சின்னதா ஒரு லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. தேங்க்ஸ் டு ஆல்.